ஹாய் ஹலோ சோடா டைம்ஸ் நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா போன வீடியோவில் ஆசனூர் பிளேசஸ் ட்ரிப்பை பற்றி பார்த்துருந்தோம். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், கீழே திம்பமில் இறங்கும்போது சரியான மழை பெஞ்சது, ரொம்ப மிஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில பெண்டில் ரொம்பவுமே திரும்பறதுக்கு ரிஸ்க்காக இருக்கும் பெண்டு. எல்லா லாரியுமே மேக்ஸிமம் இந்த மாதிரி பெண்ட்லாம் நிறுத்தி ஸ்லோ பண்ணி ரிவர்ஸ் எடுத்து தான் திருப்ப முடியும். டக்குன்னு சடனாக திருப்ப முடியாது. ஏன்னா ரொம்பவுமே பெண்டெல்லாம் ரொம்பவுமே சின்னதாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் திருப்ப முடியாது. மேலேருந்து இறங்கும் போது நல்லா வெயில் அடிச்சுட்டே இருந்த மாதிரி தான் இருந்தது. திடீர்னு சடனாக அப்படியே மழை பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவுமே ஹெவியாக மழை வரக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மழை, ரொம்ப திடீர்னு மிஸ்ட்டு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாமே ரொம்ப ரோடே தெரியாத அளவுக்கு நல்ல மிஸ்ட்டு. மழை பெய்யறக்க ஆரம்பித்ததுமே டிராஃபிக்கும் ஆகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வண்டி எல்லாமே ஸ்லோவாக போகிறக்க ஆரம்பித்ததுனால கொஞ்சம் டிராஃபிக் ஆகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வியூ செம்மையாக இருந்துச்சு. கிளைமேட் அப்படியே ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருந்துச்சு, மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு கிளைமேட் அவ்வளோ அழகாக இருந்தது இந்த மாதிரி டைம் பார்க்குறக்கு. ஆனால் அப்படியே டிராஃபிக் ஆனதுனால 1 by 1 தான் வண்டி போகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்குறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இந்த டிராஃபிக்னால, மழை வந்ததுனாலையும். ஆனால் சரியான மழை, ஒரு 1/2 hour 1/2 hour சரியான மழை பெஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சோடா டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.